ஹாய் வீவர்ஸ், தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் என் அன்பு வணக்கம். சுகோய் Su-57 ஃபைட்டர் ஜெட் இது ரஷ்யாவின் மிகச்சிறந்த ஏர்கிராஃப்ட் ஆகவும் உலகின் அதிநவீன விமானமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாம் இன்று சுகோய் Su-57 விமானத்தின் அதிதிறன்கள் பற்றியே பார்க்கப்போம். வாங்க வீவர்ஸ், வீடியோவுக்குள் போகலாம். நான் உங்கள் SS. This is SS View தமிழ். 5ஆம் தலைமுறை போர் விமானமான சுகோய் 57 ஃபைட்டர் ஜெட்டை ரஷ்யாவின் சுகோய் ஏவியேஷன் நிறுவனம் தயாரித்துள்ளது. இவ்விமானம் ரேடர்கள் அனுப்பும் சிக்னல்களில் சிக்காத வகையில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒற்றை இருக்கை மற்றும் இரட்டை இன்ஜின் கொண்ட சுகோய் 57 மேக்சிமம் 66,000 அடி உயரம் வரை பறக்கும் திறன் கொண்டது. சூப்பர்சோனிக் பயணத்திறன் கொண்ட சுகோய் 57இல் இயந்திரங்களுக்கு இடையில் பொருத்தப்பட்ட 2 உள் ஆயுத விரிகுடாக்கள் உள்ளன. 5ஆம் தலைமுறை மல்டி ரோல் ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர் ஜெட் ஆன சுகோய் 57 அனைத்து வகையான வான், தரை மற்றும் கடற்படை இலக்குகளையும் துல்லியமாக தாக்கக்கூடியது. சுகோய் 57இன் யூனிட் கோஸ்ட் $50 மில்லியன், ரேஞ்ச் 3,500 கிலோமீட்டர், crossing speed 1,300 to 1,800 kilometer per hour, maximum speed 2,600 kilometer, empty weight 18,000 kilogram, maximum weight 35,000 kilogram, gross weight 25,000 kilogram, length 20.1 meter, height 3.8 meter, visualite diameter 1.9 meter, wingspan 14.1 meter, wings area 78.8 square meter, wheel base 7 மீட்டர். மின்னணு முறையில் ஸ்கேன் செய்யக்கூடிய ரேடர்களை கொண்டுள்ள சுகோய் 57 60 இலக்குகளை கண்காணிக்கும் திறன் படைத்தது மற்றும் ஒரே நேரத்தில் 16 இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. சுகோய் 57 ரஷ்ய விமானப்படையின் திறன்களை கணிசமான அளவு உயர்த்துவதற்காகவும் அமெரிக்காவின் F-22 ராப்டருக்கு போட்டியாகவுமே உருவாக்கப்பட்டது. மல்டி மிஷன், ஆட்டோமிஷன் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. சுகோய் 57 வானில் எந்த திசையிலும் துரிதமாக திரும்பும் திறன், செங்குத்தாக மேலெழுவது, கரணம் அடித்தபடியே கீழிறங்கும் திறன் கொண்டது. 2002ஆம் ஆண்டு சுகோய் 57 பற்றிய அறிவிப்பு வெளியாகி இருந்த போதிலும் 8 ஆண்டுகளின் பின் 2010ஆம் ஆண்டில் தான் சுகோய் 57 ரக முதல் விமானம் தயாரிக்கப்பட்டது. சிறிய நாட்டு வான்பரப்பில் 2 ஆண்டுகளாக இதன் பரிசோதனை நடைபெற்றது. ஆனால் ஏவுகணைகளையோ வெடிகுண்டுகளையோ வீசாமல் பரிசோதனையில் பங்கேற்று வெற்றி பெற்றன. இதன் பின்னர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ரஷ்ய விமானப்படையில் சுகோய் 57 இணைத்துக் கொள்ளப்பட்டது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. பாய் பாய் from உங்கள் SS.